ஓரவஞ்சனை காட்டும் தாய். கஷ்டப்பட்டு சம்பாதித்து கொடுத்த பணத்தை குடித்தே அழித்த தந்தை. நீலி கண்ணீர் வடித்து தன் தேவைகளை சாதித்துக் கொண்ட தம்பி தங்கையர். பாசம் எனும் வேஷம் போட்டு இருப்பதை சுரண்டும் அண்ணனும் அக்காவும். மொய் பணம் கிடைக்கும் என்பதற்காக விசேஷங்களுக்கு மட்டும் வீடு தேடி அழைக்க வரும் சொந்தங்கள். கஷ்டத்தை சொல்லி கடன் வாங்கிச் செல்லும் நன்றிகெட்ட நண்பர்கள். துயரத்தில் இருக்கும்போது உதவாத உற்றார் உறவினர்கள். குறைகளை மட்டுமே சுட்டிக்காட்டி வீண் விவாதம் செய்யும் மனைவி. அவமானப்படுத்த உறவு உண்டு, ஆறுதல் சொல்ல யாருமில்லை. சுற்றமும் நட்பும் அமையவில்லை, சொந்தமும் பந்தமும் சரியில்லை. இறைவா, என்னே ஈனப் பிறவியாய் படைத்து விட்டாய். உதவிக்கு ஒருவர் கூட இல்லாமல் சபித்து விட்டாய். நினைத்த வாழ்க்கை கிடைக்காமல் கெடுத்து விட்டாய். துன்பத்தை மட்டும் தந்து விட்டாய். இன்பத்தை காட்ட ஏன் மறந்து விட்டாய்? பாவத்தின் பிறவியாக என்னை மாற்றிவிட்டாய். கவலைகளை சுமக்கும் மிருகமாய் அலைய விட்டாய். கொடுமைகள் பலவும் கொடுத்து விட்டாய். கொடுப்பவன் என்ற பேரும் நீ பெற்றுவிட்டாய். விடியலுக்காக பலரையும் காக்க வைத்தாய். நான் தேடும் விடியலை மறைத்து விட்டாய். பிறருக்காக வாழ்வது பாவமென்றால் அந்த பாவத்தை நாளும் சுமக்கிறேன். அதை ஆனந்தமாய் உன்னிடம் சேர்க்கிறேன். தளராத மனதை காண்பதற்கோ விடாமல் என்னை சோதிக்கிறாய். பாவியாக அனைவரும் பார்க்கின்றார், அப்பாவியாக என்னை காண்கின்றாய். எல்லோரும் என்னை கைவிட்டார், நீ மட்டும் ஏனோ தாங்குகின்றாய். நீயே உண்மை என்று வாழ்கிறேன், அந்த நம்பிக்கையோடு உழைக்கின்றேன். என் பிள்ளைகளுக்கு நல்லருள் செய்துவிடு, மெய்யான அன்பை காட்டிவிடு. உன் கருணையால் நற்சொந்தம் தழைக்கட்டும், நாளைய தலைமுறை நலமாகட்டும். உன் துணையால் அவர் வாழ்க்கை சிறக்கட்டும்.